கலை ஞானம் கல்லாமே கற்பித்தானை கடுநரகம் ஜாராமே காப்பான் தன்னை பலவாய வேடங்கள் தானே ஆகி பணிவாருக்கு அங்கங்கே பற்றாதானை சிலையார் புறம் எரித்த தீயாடியை திருப்புங்கூர் மேவிய சிவலோகனை நிலையார் மணிமாட நீடூரானை நீதனேன் என்னேன் நான் நிலையாவாரே. திருச்சிற்றம்பலம். தொடுக்கும் கடவுள் பழம்பாடத் துடையின் பயனே நரைபழுத்த துறை திந்தமிழின் ஒழுகு நறுஞ்சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பரு உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே வளரு சிமைய இமய பொறுப்பில் விளையாடும் இளமன் பிடியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியமே மதுகரம் வாய்மடுக்கும் குழல் காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே மலையத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. பெருமை பொருணை துறையில் நீராட்டி பூட்டும் கலன்கள் வகை வகையே பூட்டி எடுத்து முலையூட்டி மெய்யால் அணைத்து மருகுதனே மருகுதலில் விட்டால் அவரை வெறாமல் உன்னை வெறுக்க வேறு கடனும் உண்டோ விரும்பி பரலை கொழித்து எடுத்து கையால் இழைத்த சிற்றிலை நின் காலால் அழிக்க கடன் நலகான் காப்பான் அழிக்கத் தொடங்கி எங்கள் கவலை எவரோடு இனி உரைப்போம் ஐயா உனது வழி அடிமை அடியே சிற்றில் சிதையே அலை